ஸோ பாலி டிபார்ட்மெண்ட் ஸோ ஓரளவு எல்லாம் புரிஞ்சா கமெண்ட் பண்ணி நம்ம பாட்டு போடுறது தெளிவாக இல்லை. ஸோ பாலி டிபார்ட்மெண்ட்டில் போயிடலாம். ஸோ நீங்கள் பாலி டிபார்ட்மெண்ட் என்னன்னா ஒரு சவுண்டோ இல்லை ஏதாச்சும் அது வந்து லைவாக அந்த இடத்துல வந்து கிரியேட் பண்ணி தருது. ஸோ ஒரு இடத்துல நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்கன்னா அது எங்கே வண்டி சவுண்டோ நீங்கள் அந்த ரெக்கார்டு வந்து நீங்கள் ஷார்ட் ஃபிலிம் பண்ண அந்த சவுண்ட் வந்து நீங்கள் எடுத்து போட முடியாது. ஏன்னா அங்கே வந்து நாய்ஸ்லாம் இருக்கும், ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ அந்த சவுண்ட் வந்து ஒரிஜினலாக கிரியேட் பண்ண தரது தான் பாலி டிபார்ட்மெண்ட். ஸோ வாங்க நம்ம பாலி டிபார்ட்மெண்ட்டில் போய் மொத்தம் இந்த சவுண்டு தான் இருக்கும். ஸோ பிஜிஎம்ல தவிர்த்து இந்த சவுண்டு தான் வேறு கட்டத்துக்கு இந்த மூவி எடுத்துகிட்டு போயிருக்கோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு பார்த்தா புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்த பாயிண்ட் என்னன்னா ஸோ இந்த சவுண்டில் எப்படி கிரியேட் பண்ணாலும் ஸோ பாலி டிபார்ட்மெண்ட்டு ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. ஸோ நீங்கள் ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து நீங்கள் போய் அவங்ககிட்ட ஃபுட்டேஜ்லாம் கொடுத்தா அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு ஸோ அவங்களே அந்த இது கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்த பாயிண்ட்டாக ப்ரோ எனக்கு பட்ஜெட் பே பண்ணி எனக்கு அந்த சவுண்டில் வாங்க முடியாது ப்ரோ, நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சவுண்டில் எப்படி எடுக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா ஸோ நிறைய யூடியூப் சேனல்ஸ் அந்த சவுண்ட்லாம் இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற சவுண்டு கிடைக்கும். ஸோ அடுத்த பாயிண்ட் தான் ஒரு ஃபில்மேக்கர் ஃபுல் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க இதை ஷார்ட் பண்ணிட்டு அவங்க ஐடியா டேக் பண்ணி நான் போய் பார்த்துறேன்.